வணக்கம் ஐயா. நான் டஃபி ஆப்பைச் சேர்ந்த குலாப் படேல். நீங்கள் முதலில் டஃபி பயன்பாட்டிற்கு உள்நுழையும் போது என்ன செய்ய வேண்டும் என்பதை இங்கே காண்பிப்பேன். இந்த வீடியோவில் பயன்பாட்டின் அடிப்படை செயல்பாடுகளை நான் உங்களுக்குக் காட்டுகிறேன். முதலில் உங்கள் ஜிமெயில் கணக்கில் உள்நுழைக. முதல் கேள்வி, இந்த பயன்பாட்டை யார் பயன்படுத்தலாம்? பதில், பயிற்சி மையம் அல்லது பள்ளி உரிமையாளர்கள் தங்கள் பயிற்சியை அல்லது பள்ளியை திறமையாகவும் எளிதாகவும் நிர்வகிக்க இந்த பயன்பாட்டைப் பயன்படுத்தலாம். இரண்டாவது கேள்வி, பயிற்சி அல்லது பள்ளி உரிமையாளர்களுக்கு என்ன பயன்பாடு? சரி. பதில், உங்கள் மாணவர் தரவை வருகை, கட்டணம், தேர்வுகள் மற்றும் ஆசிரியர் தரவை உங்கள் நிறுவனத்தின் வருகை, சம்பளம் மற்றும் செலவுகள் போன்றவற்றை நிர்வகிக்க உதவும். இப்போது கேள்விகள் எழுகின்றன. இந்த பயன்பாட்டிலிருந்து எங்கள் மாணவருக்கு நாம் கற்பிக்க முடியுமா? இல்லை, உங்களால் முடியாது. இந்த பயன்பாடு மேலாண்மை நோக்கத்திற்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. உங்கள் தரவை மட்டுமே நிர்வகிக்க முடியும். இந்த பயன்பாட்டின் உதவியுடன் நீங்கள் யாருக்கும் கற்பிக்க முடியாது. டஃபி பயன்பாட்டைப் பற்றிய சிறிய சுருக்கமான அறிமுகம். ஒரே கிளிக்கில் உங்கள் அனைத்து மாணவர்களுக்கும் எஸ்எம்எஸ் அனுப்பலாம். நீங்கள் அவர்களுக்கு உரிய கட்டணம் நினைவூட்டல் எஸ்எம்எஸ் அனுப்பலாம். நீங்கள் அவர்களுக்கு கட்டண ரசீது எஸ்எம்எஸ் அனுப்பலாம். நீங்கள் ஒரு அழகான வடிவமைக்கப்பட்ட மாணவர் அறிக்கையை அனுப்பலாம். உங்கள் மாணவரும் பயன்பாட்டிற்கு உள்நுழைந்து அவர்களின் சொந்த தரவை சரிபார்க்கலாம். மொத்த வருகையைப் போலவே இன்றைய வருகை நிலை, கட்டணம், உரிய கட்டணம், கொடுக்கப்பட்ட தேர்வுகள் தரவு. இப்போது பயன்பாட்டிற்கு வாருங்கள். பயன்பாட்டின் தொடக்கத்தில் திரையில் கிடைக்கும் பல பொத்தான்களைக் காண்பீர்கள். ஐகானை அமைப்பதன் மூலம் ஆரம்பிக்கலாம். உங்கள் நிறுவனத்தின் பெயர் மற்றும் முகவரியுடன் உங்கள் லோகோவை இங்கே காண்பீர்கள். இல்லையென்றால் உங்கள் சுயவிவரத்தை எவ்வாறு அமைப்பது என்பதைக் காண்பிப்பேன். இரண்டாவது அட்டை உங்கள் சந்தா அட்டை. இங்கே உங்கள் திட்டத்தின் விவரங்களைக் காண்பிக்கும். எனக்கு 40 மாணவர் அதிகபட்ச வரம்பு இருப்பதைப் போல 28 ஜனவரி வரை இந்த பயன்பாட்டைப் பயன்படுத்தலாம். 2022 சந்தா அட்டையில் கிளிக் செய்வதன் மூலம் அதிக மாணவர் வரம்புகளுக்கு நான் குழுச்சேர முடியும். உங்கள் நிறுவனத்திற்கு ஏற்ற எந்தவொரு திட்டத்தையும் இங்கே வாங்கலாம். கடைசியாக, கட்டண உதவிக்கு எனது எண்ணைக் காண்பீர்கள். பணம் செலுத்துவதில் நீங்கள் ஏதேனும் சிக்கலை எதிர்கொண்டால் இந்த பொத்தானைக் கிளிக் செய்வதன் மூலம் என்னை தொடர்பு கொள்ளலாம். இப்போது மீண்டும் அமைப்பதற்குச் செல்லவும். இங்கே நீங்கள் பொதுவான அமைப்புகளைக் காண்பீர்கள். பொது அமைப்பில் முதல் விருப்பம் சுயவிவரத்தைத் திருத்த வேண்டும். திருத்து சுயவிவரத்தில் கிளிக் செய்வதன் மூலம் உங்கள் நிறுவன லோகோ மற்றும் பிற முக்கிய விவரங்களை அமைக்கலாம். நிர்வாக பெயர், நிறுவனத்தின் பெயர், நிறுவன முகவரி, பின்கோடு மற்றும் தொலைபேசி எண் போன்றவை. எல்லா புலங்களையும் நிரப்ப வேண்டும், ஏனெனில் சில புதிய செயல்பாடுகள் வருகின்றன. இது இந்த தரவைப் பொறுத்தது. உதாரணமாக பின்கோடு. நாங்கள் இருப்பிட அடிப்படையிலான உள்நுழைவைச் சேர்க்கப் போகிறோம். எனவே அறியப்படாத மாணவர் பயன்பாட்டிற்கு உள்நுழைந்தால் அவர் சேர உங்கள் நிறுவனமாக குறிப்பிடுவார். இந்த தரவை நிறைவேற்றிய பிறகு திரையின் மேல் கிடைக்கும் சேமி பொத்தானைக் கிளிக் செய்க. அடுத்த விருப்பம் இயல்புநிலை எஸ்எம்எஸ் திருத்த வேண்டும். இந்த திரையில் வெவ்வேறு வகையான இயல்புநிலை செய்திகளைக் காண்பீர்கள். எனிவன் ஐ கிளிக் செய்தால் கீழே இருந்து ஒரு புதிய திரையைக் காண்பீர்கள். ஏற்கனவே எழுதப்பட்ட இயல்புநிலை எஸ்எம்எஸ் உள்ளது. அந்த செய்தியை உங்கள் தேவைக்கேற்ப மாற்றலாம். உங்கள் எஸ்எம்எஸ்-இல் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மாணவர் அண்டர்ஸ்கோர் பெயர் போன்ற சில முக்கிய சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. உங்கள் மாணவர் செய்தி பயன்பாட்டை நீங்கள் அனுப்பும்போது இந்த செய்தியை குறிப்புகளாகப் பயன்படுத்தும் மற்றும் உண்மையான தரவுடன் ஒரே மாதிரியான செய்தியை உருவாக்கும். அதை உங்கள் மாணவருக்கு அனுப்புங்கள். சேமி வார்ப்புரு என்பதை கிளிக் செய்து முடிந்தது. இப்போது மீண்டும் அமைப்பதற்கு திரும்புக. இங்கே நீங்கள் மொழி விருப்பத்தை காண்பீர்கள். மாற்ற மொழியில் நீங்கள் கிளிக் செய்யும் போது புதிய உரையாடல் பல மொழி பெயர்களுடன் திரையில் தோன்றும். எந்த மொழியையும் தேர்ந்தெடுக்கவும். பயன்பாடு தானாக மூடப்படும். நீங்கள் மீண்டும் பயன்பாட்டைத் தொடங்கும் போது பயன்பாடு உங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட மொழியில் மொழிபெயர்க்கப்படும். இப்போது மீண்டும் அமைப்பதற்கு வாருங்கள். அடுத்த விருப்பம் நிறுவன சுயவிவரத்தை அமைப்பதாகும். தற்போது இந்த செயல்பாடு பணிக்கு நிலுவையில் உள்ளது. இதை விரைவில் முடிப்போம். அடுத்த விருப்பம் இரவு முறை. உங்கள் தேவைக்கு இணையாக நீங்கள் இரவு பயன்முறையை இயக்கலாம் மற்றும் முடக்கலாம். அடுத்த விருப்பம் ஒரு நண்பரிடம் சொல்வது. இந்த விருப்பத்தின் மூலம் இந்த பயன்பாட்டை உங்கள் நண்பர்களுக்கு பகிரலாம். இப்போது பற்றி வாருங்கள். இங்கே முதல் விருப்பம் விகிதம் பயன்பாடு. இந்த விருப்பத்தின் மூலம் எங்கள் கருத்தை உங்கள் கருத்துடன் மதிப்பிடலாம். இந்த பயன்பாட்டை நீங்கள் விரும்பினால் எங்கள் பயன்பாட்டை மதிப்பிட வேண்டும். மேலும் நீங்கள் பயன்பாட்டை விரும்பவில்லை என்றால் இரண்டாவது விருப்பம் ஒரு படத்தில் வருகிறது. சில விருப்பங்கள் தேவை என்று நீங்கள் நினைத்தால் பரிந்துரையை கிளிக் செய்வதன் மூலம் உங்கள் ஆலோசனையை எங்களுக்கு வழங்க வேண்டும். அடுத்து வாட்ஸ்அப் குழுவில் சேர வேண்டும். இங்கே நீங்கள் டஃபி பயன்பாட்டு பயனர்களின் வாட்ஸ்அப் குழுவில் சேரலாம். அனைத்து பயனர்களும் பயிற்சி அல்லது பள்ளி உரிமையாளர்கள், எனவே நீங்கள் கல்வி சமூகத்தில் சேரலாம்.
அடுத்த விருப்பம் டெவலப்பரை தொடர்பு கொள்வது. இந்த பொத்தானைக் கொண்டு நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். அடுத்தது சட்டத் தகவல். இங்கே நான் பயன்பாட்டைப் பற்றிய சில அடிப்படை தகவல்களைக் காட்டியுள்ளேன். பயன்பாட்டு பதிப்பு உங்கள் தற்போதைய பயன்பாட்டு பதிப்பைக் காட்டுகிறது, எனவே இது பெர்டிகுலர் பயன்பாட்டு பதிப்பில் பிழைகள் கண்டுபிடிக்க எங்களுக்கு உதவும். கடைசியாக வெளியேறு. வெளியேறு என்பதைக் கிளிக் செய்வதன் மூலம் நீங்கள் பயன்பாட்டிலிருந்து வெளியேறுவீர்கள். சரி, பின்னர் இங்கே நான் டஃபி ஆப் பற்றி சில அடிப்படை அறிமுகங்களை கொடுத்துள்ளேன். அடுத்த வரவிருக்கும் வீடியோக்களில் நிறுவன செயல்பாடுகளை எவ்வாறு செய்வது என்பதைக் காண்பிப்பேன். வீடியோவைப் பார்த்ததற்கு நன்றி மற்றும் எங்களுடன் சேருங்கள். குட் பை, குட் நைட், குட் மார்னிங். எந்த நேரத்திலும் நீங்கள் இதைப் பார்க்கிறீர்கள். நிச்சயமாக நாங்கள் வலுவான வணிக உறவுகளை உருவாக்குவோம்.